फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு விஜிபாலா இன்னைக்கு ரொம்ப ஈஸியா ரசப்பொடி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் நம்ம தனித்தனியா எல்லாத்தையும் வறுத்து தான் செய்ய போறோம் ஃபர்ஸ்ட் கடாய் சூடானதும் 1 கப் ஜீரகம் போட்டுக்கோங்க இது 250 கிராம் அடுப்பு லோ ஃப்ளேம்லயே வெச்சுக்கோங்க ஜீரகம் ஒரு அளவுக்கு கலர் மாறுற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க பாருங்க இந்த அளவுக்கு இருக்கணும் இது தனியா ஒரு பிளேட்ல போட்டு ஆற வைங்க இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க மிளகுக்கு மட்டும் நெய் விட்டு சேர்த்துக்க போறோம் ஏனா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் நெய் சூடானதும் 1 கப் மிளகு இது 250 கிராம் ஜீரகமும் மிளகும் ஒரே கப் அளவு தான் அவ்வளவுதான் இப்போ அரை கப் தனியா 125 கிராம் இதுவும் லைட்டா கலர் மாறுற வரையும் வறுத்துக்கோங்க அவ்வளவுதான் இதையும் தனியா போட்டு ஆற விட்டுருங்க 1/4 கப் துவரம் பருப்பு 60 கிராம் இதுவும் லைட்டா கலர் மாறணும் பாருங்க இந்த அளவுக்கு இருக்கணும் இப்போ 10 வரமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஏன்னா மிக்ஸில போடும்போது ஈஸியா இருக்கும் இது லைட்டா வறுத்துட்டு கொஞ்சமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க 1 கப் அளவு கருவேப்பிலை இது நல்லா ஒரு அளவுக்கு வறுத்துக்கோங்க அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதையும் போட்டுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க அவ்வளவுதான் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல போட்டு ஆற விடுங்க அதுக்கு அப்புறம் மிக்ஸில போட்டுக்கலாம் ஆறிடுச்சு இப்போ மிக்ஸில போட்டுக்கலாம் மிக்ஸி வந்து நல்லா ஈரம் இல்லாம ட்ரையா இருக்கணும் இப்போ அரைச்சிக்கலாம் அரைச்சாச்சு நீங்க இதை அரைச்சிட்டு ஒரு பிளேட்ல போட்டு ஆற விட்டுருங்க ஆற விட்டுட்டு ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா விஜிபாலாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க Thank you so much